மரத்து மேலெல்லாம் ஏறி போகிறோம். சரிஞ்ச மரம். இவங்க ஹெல்ப் பண்ணலன்னா இந்த பையன் இங்கே சாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்துச்சுங்க. ஹாய், வணக்கம் அனைவருக்கும். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ரூபன் சைட்னரி. நம்ம இன்றைக்கி பனிமலைகளை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வந்திருக்கோங்க. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா போலண்டில் டட்ரா மவுண்டன்ஸ் ஹைக் பண்ண வந்திருக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வின்டர் ஹைக்கிங்க்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறதும் பார்ப்போங்க. இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாங்க. பொதுவாக ஒரு வின்டர் ஹைக்கிங்க்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பேசிக் திங்ஸ் கண்டிப்பாக வேணும். ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் வின்டர் க்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இல்லாட்டி விரல் ஃப்ரீஸ் ஆயிரும். அண்ட் ட்ரெக்கிங் போல்ஸ், இது வந்து டிபெண்ட்டு உங்களுக்கு இது இருந்தால் ஹோல் பாடி ஒர்க் அவுட்டாக இருக்கும். அண்ட் ட்ரெக்கிங் போல்ஸ் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறது இன்னொரு செப்பரேட் வ்ளாகாகவே க்ரியேட் பண்ணி காமிக்கிறேங்க. அண்ட் ஐஸியாக இருக்கும் நீங்கள் போகிற பிளேஸ் அப்படின்னலாம் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா கிராம்பான் ஸ்பைக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அண்ட் இந்த மாதிரி ஒரு செட்டப் பார்த்திங்கன்னா ஒரு வேளை மழை வந்துச்சுன்னா ஷூ ஈரமாகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு பேசிக் நீட்ஸ் வின்டர் ஹைக்கிங்க்கு வரீங்கன்னா. அப்புறம் ப்ராப்பர் ட்ரெக்கிங் பேக்கும் கூட. ஸோ இதெல்லாம் தான். ஸோ போக போக இந்த மலையை நம்ம ஏறலாம். அண்ட் இந்த அழகான மலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம ஹைக் பண்ண போகிற இந்த காஸ்ப்ரோவி அப்படிங்கிற இந்த மவுண்டன் பார்த்திங்கன்னா போலண்டில் வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் த டட்ரா மவுண்டன்ஸில் இருக்கிறதுங்க. கிட்டத்தட்ட 2000 மீட்டர் ஹைட்டுங்க. பொதுவாக ஃபேமஸான பனிமலைகளோட உயரத்தை போய் சேரணும் அப்படின்னு நினச்சோன்னா 2 வகையில் போகலாங்க. ஒன்று இந்த மாதிரி கேபிள் கார்ட், இல்லாட்டி நம்ம ஹைக்கிங் பண்ணி போகலாங்க. ஸோ நம்ம ஹைக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஹைக்கிங்கில் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடந்துச்சு. நாங்கள் பண்ண தப்பு என்ன, அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, அதை பற்றியெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல போகிறோங்க. அது பண்ணலாமா? இட்ஸ் வெரி ஹார்ட். அந்த ரீல்ஸ் மாதிரி பண்ணோன்னு அப்படிதான் வருது. ஸோ மக்களே, இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்து ஐஸில் டப்புன்னு விழுந்துடாதீங்க. என்ன இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு குதிங்க. வாங்க. உண்மையை சொல்லணுன்னா என்னோடய காலில் நான் இப்போ போட்டிருந்த கிராம்பான்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இனிஷியலாக நான் போட்டிருந்தேன். இந்த மாதிரியான ஸ்லோ எலிவேஷனுக்கு நிஜமாக அது தேவைப்படல. ஆனால் போக போக தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுங்க. உயிரையே காப்பாற்றுற அளவுக்கூடிய ஒரு விஷயம்லாம் நடந்துச்சு. ஸோ அது நம்ம இப்போ வீடியோ போக போக பாருங்கள். இந்த மாதிரி ஹைக்கிங் பண்ணுறப்போ முக்கியமாக இன்னொரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்திங்கன்னா இந்த ரூட் மேப் தாங்க. ஏன்னா பல ரூட்டுங்க இருக்குங்க. அண்ட் இந்த பிளேஸ்க்கு இந்த பீக் போய் சேர்கிறதுக்கு பல ரூட் இருந்துச்சு. அது நாங்கள் கீழே அடிவாரத்திலே பார்த்தோம். பட் ஆனால் நடுவில் எங்கேயோ வழி மாறி போய் ஈஸி ரூட், டஃப் ரூட் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. ஸோ நாங்கள் தெரியாமல் டஃப் ரூட் எடுத்தோம் நடுவில். ஸோ அங்கே என்னாச்சு அப்படிங்கிறத போக பார்ப்போம். இதில் ப்ராப்பர் இல்லாட்டி சரிஞ்சு போய் கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க மக்களே. மரத்து மேலெல்லாம் ஏறி போகிறோம். சரிஞ்ச மரம். ஸோ வின்டர் ஹைக்கிங்கில் கரெக்டான வழி பிடிச்சி போகிறதே ஒரு சேலஞ்சுன்னு தாங்க சொல்லணும்.
என்னோட முட்டிக்கால் கீழே ஒரு கிளாத் மாதிரி நீங்கள் பார்க்குறதுக்கு ஷூ கேட்டருங்க. அது எதுக்காக யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டீப் ஸ்னோக்குள்ளாரெலாம் நம்ம ஹைக்கிங் பண்ண போகிறோன்னா ஷூக்குள்ளார ஸ்னோ போகாமல் இருக்கிறதுக்காக அது யூஸ் பண்ணுறதுங்க. இந்த இடத்துல அது எனக்கு அவசியமில்லான குளிருக்காக நான் அது ஒரு எக்ஸ்ட்ரா லேயராக யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. இது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா, ஒரு உல்லன் சாக்ஸ் வச்சுக்கோங்க, நல்ல ஜாக்கெட், தெர்மல்ஸ், நல்ல க்ளவுஸ், இது எல்லாமே இருந்தால் கண்டிப்பாக ஒரு ட்ரெக்கிங் வரலாங்க. இல்லாட்டி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக நமக்கு இருக்கும். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா, ட்ரெக்கிங் போல்ஸ் அண்ட் க்ரம்பான்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐசியாக இருந்தால், நான் என்னோடய ட்ரெக்கிங் போல்ஸ் என் ஃப்ரெண்டுக்கு தந்துட்டேன். அண்ட் இங்கே தான் நாங்கள் ராங் ரூட் எடுத்துகிட்டோம். கொஞ்சம் டஃப் ரூட், ரெட் கலர் லைன், க்ரீன் இல்லாமல் நாங்கள் மாறி வந்துட்டோங்க. ஸோ என்னோடய போல்ஸ் என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டேன். அவர் க்ரம்பான்ஸ் இல்லாதனால எவ்வளோ கஷ்டப்பட்டாருங்கிறது போக போக நம்ம பார்க்க போகிறோங்க. சூரியன் அடிக்கிற மாதிரி தெரியுதுங்க, ஆனால் கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது. அண்ட் ஸ்லோப்பியாக இங்கே கொஞ்சம் இருக்குது, போக போக ஐஸியாக இருக்குங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் வாங்க. இங்கே தான் ஒரு இடத்துல என் ஃப்ரெண்டு ரொம்ப ஸ்லோப்பியாக இருக்குது அப்படின்னு சரிஞ்சு கீழே போயிட்டாருங்க. ஆனால் என்கிட்ட க்ரம்பான்ஸ் இருந்தனால அவரை பிடிச்சிட்டேன், நானுமே அந்த ஸ்லோப்பில் இருந்தனால. அண்ட் ஒருத்தருக்கு என்னோடய காலில் இருக்க ஒரு ஸ்பைக்ஸை தந்துட்டேங்க. ஸோ அவர் வந்து ஹாஃப் சேஃப் அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னொருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டார். மேலே ஏறுறதுக்கு 4 பேர் புஷ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மேலேயே ஏற முடியாது, கீழே இறங்க முடியாது. அப்படிங்கிற இந்த சுச்சுவேஷனில் இந்த அன்னோன் போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த பையனுக்கு அவங்களோட க்ரம்பான்ஸ், இவங்களாம் ப்ரொஃபஷனலுங்கிறாங்க, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களோட க்ரம்பான்ஸ் கொடுத்து இவனோட உயிரையே காப்பாற்றினாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த வீடியோலையுமே ஒரு தேங்க்ஸ் சொல்லிடுன்னு நினச்சேங்க. இன்கேஸ் கைஸ் இஃப் யூ ஆர் சீயிங், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் ஹெல்ப் அண்ட் சப்போர்ட். டட்ரா மவுண்டன்ஸில் ஒன் ஆஃப் த லாங்கஸ்ட் ரிட்ஜ் இது அப்படிங்கிறாங்க. இந்த பீக்கில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சரி கீழே கேபிள் கார்லேயே இறங்கிடலாம், ரொம்ப குளிருதுன்னு முடிவு எடுத்துட்டோங்க. ஸோ க்ரம்பான்ஸ் ஒரு காலில் மட்டும் எனக்கு இருந்தனால இன்னொருத்தர் கொடுத்தனால எப்படி நடந்து போனோம் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம ஒவ்வொருத்தரோட பாடி டைப் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்கிறனால உங்களுக்கு குளிர் ரொம்ப ரெசிஸ்ட் பண்ண முடியாது, விரலெல்லாம் ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிரும்னு நினச்சிங்கன்னா ஹீட்டிங் க்ளவுஸ்னே இருக்குங்க. பேட்ரி போட்டால் உங்கள் விரலெல்லாம் சூடாக இதமாக வச்சுக்கும். ஸோ அது கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. ஸோ ஒன்று என் ஃப்ரெண்டு கொடுத்துட்டேங்கண்ணா. கேபிள் காரோட வியூவுமே தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே நான் ட்ரை பண்ண சொல்லுவேன், ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அண்ட் இந்த வியூ எப்படி இருக்குன்னு வீடியோ போக போக பாருங்கள். இங்கே என்னடா மரம்லாம் இவ்வளோ வெட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழும்பிகிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கான பதில் என்னன்னு சொன்னாங்கன்னா, இங்கே நிறையா இன்செக்ட்ஸ் அண்ட் பேரசைட் இருக்குது. அது இந்த மரங்களை ட்ரில் பண்ணி போர் பண்ணி இந்த மாதிரி விழுகவே வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய தூரம் நடந்தனால நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஃபே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டோங்க. அண்ட் அங்கே நம்ம பிரோகி, அது போலண்டில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. எல்லா டைப் ஆஃப் பிரோகிலையும் ஒவ்வொன்று 2 எடுத்துட்டோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அண்ட்
சில சாசேஜஸ் எடுத்துகிட்டு டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டோங்க. இங்கே 100 கிராம் பார்த்தீங்கன்னா 5 ஸ்லாட்டி கிட்டத்தட்ட நம்ம ஒரு காசுக்கு 90 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாங்க. பிரோகீஸில் சிக்கன், போர்க் அண்ட் வேகன் பிரோகி அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து சீஸுங்க. ரொம்ப குளிரில் முக்கியமாக ட்ரை பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் முல்ட் வைனுங்க. இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒயினில் ஒரு ரம் கலந்த மாதிரி இருக்குங்க.